Namaskaram. Vanakkam. On behalf of the people of Puducherry and Puducherry administration, I wish to thank Government of India and the Indian Council for Medical Research profusely for having given us the right kind of guidance at a very critical time. But for their guidance, maybe the suffering would have increased rather than coming under control at the moment. It's still coming under control, but it's not going back the way it was last week when we were very worried. So therefore, we want to thank the Government of India for coming to our help in time. We also improved in our own team. We strengthened our team. You must have seen today in the media conference, Mr. Anabarsu, who is being appointed Secretary Relief and Rehabilitation, along with Dr. Arun, who was already Health Secretary. So while the Government of India came to our health rescue, the Ministry of Home Affairs particularly, and the Health Ministry, we also strengthened our own team by bringing in the next senior most officer to look after this whole work. So therefore, I want to thank him also for the kind of leadership at the moment which he's giving. While Government of India gave us more and Government of Puducherry also put in more, we have now more tests being conducted. We have more beds. The private medical colleges have also come in. We are having better treatment, a closer treatment. We are having more test centers. We have also more containment zones, and which are being strictly contained. So that, and then we are also having more people understanding what it is for quarantining. So there is also more understanding amongst the people of Puducherry that what this challenge is. I want to tell you, we've had unfortunately worrisome number of deaths so far. And the reason, one of the reasons was that those people who came late, they thought it was, they need not go, or they avoided going a test, or they delayed it. They suffered. Had they come little earlier, the treatment would have worked better and Puducherry would have had lower number of deaths. The number of deaths in Puducherry percentage is higher on the national average, which is worrisome. If we all work together and accept the kind of guidance which has been given to us by Government of India and the manner in which the leadership, the team is also functioning, as I've told you, Mr. Anbarsu and Dr. Arun and all other officers, doctors in the IGMC and dispensaries, they all are working, we'll have lower deaths. That means life will be saved. That basically means that you all as Puducherians need to know which is the nearest dispensary, which is nearest center where you can go for testing if you have any symptom of flu or fever or whatever you feel, or the taste is gone, or you feel that, or you're having a breathing problem. Do not delay. Go early, because there are more centers now. Test facilities has increased so that you can get the treatment early, and by that you will be treated better. So now, while all this is more, I request you, it's now time to see that all 4S works. Nobody goes without a mask. Nobody. Whether you are invited for a function or otherwise, please avoid, because only then will you be able to contain the problem. At the moment, we are still grappling. We are still fighting the problem. It will take us a long time still to bring this matter under control, provided you, people also cooperate. Must wear a mask. Avoid gatherings, festival or no festival, invitation or no invitation, no. And if you go, then it has to be smaller number, not without a mask, not without sanitation, not without Arogya Setu, and not without social distances. And if people also cooperate, then all increased testing, tracing, treatment, etc., all this which we are doing, containment zones, it will work. And the support which has been given to us by the Government of India and the ICMR will start showing results. And compared to the rest of the country, Puducherry will start having better results. At the moment, our percentage of test ratio with the tests and death rates is higher compared to the rest of India. If you want Puducherry testing the results to be better,
then you now as people of Puducherry must cooperate by observing the 4S, Arogya Setu included. Till we meet next week. Thank you. Vanakkam. Puducherry Tholilalai Aalanar Avargalin Aangila Urayai Tamilil Valangirukiren. நண்பர்களே, முதலாவதாக நம்முடைய மத்திய அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதலின் கீழே ஆணையின் கீழே ஒரு புதிய வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தைச் சார்ந்த மருத்துவ நிபுணர்கள் புதுச்சேரிக்கு வந்து புதுச்சேரி அரசாங்கத்துக்கு தேவையான நல் ஆலோசனைகளை வழங்கி எப்படி இந்த கொரோனாவை மேற்கொள்ள முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. முதற்கண் அதற்காக நான் மத்திய அரசாங்கத்துக்கு புதுச்சேரி மக்களின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுடைய வழிகாட்டுதலின் கீழாக இப்பொழுது நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நல்ல சில மாற்றங்கள் நம்முடைய கண்ணுக்கு புலப்படத் தெரிகிறது. முற்றிலுமாக நாம் விடுபட்டோம் என்று சொல்ல முடியாது. ஆனால் முன்னேற்றத்துக்கு காரணமாக ஏதுவாக நம்முடைய நடவடிக்கைகள் இப்பொழுது அமைந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய புதுச்சேரி அரசாங்கமும் கொரோனா தடுப்புக்கான பணியில் ஈடுபடுவதற்காக மூத்த இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியாகிய திரு அன்பரசு அவர்களை மீட்பு பணி மற்றும் புனர்வாழ்வு ஆணையராக நியமித்திருக்கிறார்கள். அவரும் அவரோடு சேர்ந்து மருத்துவ துறைக்கான செயலாளர் டாக்டர் அருண் அவர்களும் இணைந்து நல்ல முறையிலே இப்பொழுது பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வழிகாட்டுத்தின் கீழாக மருத்துவத்துறையும் மற்ற துறைகளும் இணைந்து செயல்படுகிறார்கள். முதலாவது, நம்முடைய மாநிலத்திலே கோவிடுக்கான பரிசோதனை எண்ணிக்கை உயர்த்தப்பட்டிருக்கிறது. கடந்த வாரத்திலே பார்க்கும் பொழுது மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. ஆனால் இந்த வாரம் நம்முடைய பரிசோதனைகள் எண்ணிக்கை அதிகமாக்கப்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் பரிசோதனையுடைய முடிவுகள் அறிவிக்கப்படக்கூடிய அளவிற்கு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 3000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒவ்வொரு நாளும் பரிசோதிக்கப்படுகிறார்கள். இந்த எண்ணிக்கை வரக்கூடிய நாட்களிலே 3500க்கும் மேலாக தினந்தோறும் ஏற்படுவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதுபோல நம்முடைய காரைக்கால், மாஹே, யானம் ஆகிய பகுதியிலும் கூட இந்த பரிசோதனையுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய பிஹெச்சி, சிஹெச்சி, சப்சென்டர், நம்முடைய இந்திரா காந்தி மருத்துவமனை, ஜிப்மர் மருத்துவமனை ஆகிய எல்லாவற்றிலும் பரிசோதனைக்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த சென்டருக்கு நீங்கள் போய் சோதனை பண்ணிக்கொள்ளலாம், கொரோனாவுக்கான சோதனை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது அடையாளம், ஏதாவது ஒரு சிம்டம் இருக்குமானால், காய்ச்சலோ, சளியோ, இருமலோ, நாக்கிலே உணர்வில்லாத நிலைமை இருக்கிறதோ, அல்லது மூக்கிலே நுகர்வு குறைவு இருக்கிறதோ, எப்படிப்பட்ட ஒரு அடையாளம் இருந்தாலும் தயவுசெய்து உடனடியாக அங்கு சென்று பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அது மிகவும் நல்லது. அது மாத்திரமல்ல, நம்முடைய மருத்துவ நிபுணர்களுடைய ஆலோசனையின் கீழாக சில நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்திருக்கிறது. ஏர்லி ட்ரேசிங் என்று சொல்கிறோம், உடனடியாக வெகு சீக்கிரத்திலே நாம் நோயாளிகளை கண்டறிந்து பரிசோதித்து அவர்களுக்கான சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்பதுதான் தாரக மந்திரம். அந்த அடிப்படையிலே நடவடிக்கை எடுப்பதனாலே இப்பொழுது கொரோனாலே மரணிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை குறைய தொடங்கியிருக்கிறது.
அந்த சமயத்தில் அதே சமயத்திலே நாம் அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கூட்ட நெரிசலை தவிர்க்க வேண்டும், முகக்கவசம் அணிய வேண்டும், கூடுமானவரை விழாக்களுக்கு போகாமல் நாம் இருப்பது நல்லமாயிருக்கும். அப்பொழுது நாம் இந்த கொரோனா தொற்றிலிருந்து ஓரளவுக்கு நாம் தப்புவிக்க முடியும். ஏறக்குறைய 18 இடங்களிலே இப்பொழுது கொரோனா தடுப்பு மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த பகுதியிலெல்லாம் அதிகமாக கொரோனா பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பகுதியிலே கண்டறிந்து அந்த பகுதி மக்கள் வெளியே வராத அளவிற்கு தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அது எதற்காக என்றால் கொரோனா நோய் மற்ற பகுதிகளுக்கு பரவாமல் இருக்கவும் அங்கிருக்கக்கூடிய மக்களை சோதனை செய்து அவர்களிலே பாதிப்பு இருந்தால் உடனடியாக அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை கொடுப்பதற்காகவும் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். எனவே அந்த கொரோனா தடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அரசாங்கத்தினுடைய ஆணைக்கு வேண்டுகோளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த தடைப்பட்ட பகுதியிலிருந்து வெளியே வராமல் நீங்கள் இருப்பது நலமாயிருக்கும். உங்களை மருத்துவ பரிசோதனை செய்வதற்கான குழுக்கள் அமைத்திருக்கிறார்கள், அவர்கள் வந்து உங்களை பரிசோதிப்பார்கள். நீங்கள் எவ்வளவுக்கெவ்வளோ அதிகமாக அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அதிகமாக நாம் நிச்சயமாக இந்த கொரோனாவுடைய பாதிப்பை நாம் தடுத்து நிறுத்த முடியும். சீக்கிரத்திலே அந்த ஒரு நல்ல செய்தியை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று நான் நம்புகிறேன். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு என் நன்றி. குறிப்பாக உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நம்முடைய ராஜநிவாசிலே தொழிலாளர் அவர்கள் வாரத்துக்கு 3 நாட்கள் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 நாட்களும் நேரடியாக பொதுமக்களை சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த கொரோனா காலத்திலே அந்த கொரோனா விதிகளின் அடிப்படி அது நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் மீண்டும் பொதுமக்களை சந்திக்க வேண்டும் என்று தொழிலாளர்கள் விருப்பத்தின் கீழே இப்பொழுது அவர்கள் வாட்ஸ்அப் வீடியோ மூலமாக பொதுமக்களை சந்திக்க இருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய குறைகள் இருக்குமானால் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு ஏற்கனவே அந்த எண்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதன் மூலமாக தொடர்பு கொண்டு நீங்கள் எந்த தேதியிலே தொழிலாளர்களை சந்திக்க விரும்புகிறோம் என்பதை சொன்னால் அந்த தேதியிலே நம்முடைய ஆளுநர் அவர்கள் உங்களை வாட்ஸ்அப் கால் மூலமாக உங்களை சந்திப்பார். நீங்கள் உங்களுடைய குறைகளை தெரிவித்து நிவர்த்தி பெற்றுக் கொள்ளலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.